நீங்க பிரஸ்ட் ஃபீடிங் மதரா உங்களுக்கு ஃபீவர் காஃப் கோல்டு இருக்கும்போது என்ன பண்ணணும்னு இந்த வீடியோல சொல்றேன், ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட், ஃபீவர் காஃப் கோல்ட் மோஸ்ட்லி வைரல் இன்ஃபெக்ஷனாக தான் இருக்கும். நீங்க தும்மும் போதும் இருமும் போதும் வர்ற நீர் துகள்கள்ல தான் பரவும், தாய்ப்பால் வழியா பரவாது. ஸோ பிரஸ்ட் ஃபீடிங்கா கண்டினியூ பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணிடாதீங்க. இன்ஃபேக்ட் தாய்ப்பால்ல இருக்கிற ஆன்டிபாடிஸ் உங்க குழந்தைக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வராம பாத்துக்கும். செகண்ட், ஒரு டாக்டர்கிட்ட போய் உங்க ஃபீவருக்கான மெடிசின்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. தேர்ட், ஃப்ரீக்வெண்டா சோப் அண்ட் வாட்டர் வச்சு ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. முக்கியமா உங்க குழந்தைய ஹேண்டில் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. ஃபோர்த், ஒரு ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுங்க.